ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஃபேக்ஸ் லீடர். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப அற்புதமான ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜிஸும், அந்த ரோடில் ரிப்பேர் ஏற்பட்டுருச்சுன்னா அந்த ரிப்பேர் செய்யக்கூடிய வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. இந்த ரோடு ரிப்பேர் அண்ட் மெயின்டெனன்ஸ் ஒர்க்ஸ்க்கு நீங்கள் பார்க்க போகிற மெஷின்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சான்ஸ்லெஸ்ஸான மெஷின்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது கான்க்ரீட் கர்ப் மெஷின் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரோட் சைட்ஸ்லாம் கான்க்ரீட்டு கர்பு இருக்கும். அது எப்படி லே பண்ணுறாங்கன்றதை நீங்களே பாருங்கள். நம்ம ஆள் விட்டு அவ்வளோ லென்த்துக்கு ரோட் சர்ஃபேஸ்க்கு இந்த மாதிரி கர்பு நம்ம கட்டுறது சாத்தியமே இல்லாத வேலை. இந்த மெஷினை யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணால் ஈவனாக பார்த்திங்கன்னா கர்பு நம்ம கட்டிக்க முடியும். சைடில் இந்த தடுப்பு, அது இல்லாமல் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் ஒர்க் முடிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பாட்ஹோல் ரோட் ரிப்பேர் ஃப்ரெண்ட்ஸ். ரோட்டில் குழி குண்டெல்லாம் இருக்கும்ல, அதை எப்படி ரிப்பேர் பண்ணுறாங்கன்றதை நீங்களே பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த ரோட் சர்ஃபேஸை க்ளீன் பண்ணி ஹீட் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சிப்ஸ் மாதிரி கொட்டுறாங்க. இந்த சிப்ஸ் பேர் பார்த்திங்கன்னா தெர்மோஃபாயில் சிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதை போட்டுட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கிறாங்க. அது மெல்ட் ஆகி பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகிடுது. மறுபடியும் பார்த்திங்கன்னா இன்னொரு லேயர் ஆஃப் சிப்ஸை கொட்டி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஹீட் பண்ணுறாங்க. அவ்வளோதான், ரோட் ரிப்பேர் நல்லா நடந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இது நார்மலாக நம்ம தாரை கொண்டு போய் போட்டு ரிப்பேர் பண்ணுறதோட இந்த மாதிரி இது பார்த்திங்கன்னா குயிக்காகவும் ஒர்க் முடிஞ்சிடும். ரொம்ப டூரபிலிட்டியும் கூட. மழையில் பார்த்திங்கன்னா அந்த மறுபடியும் குழி ஃபார்ம் ஆகாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேவ்மெண்ட் லேயிங் மிஷினை தான் பார்க்குறீங்க. இது அந்த பேவ்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய பிரிக்ஸை பார்த்திங்கன்னா அட்டன் டைமில் எத்தனை கிராப் பண்ணி வச்சு லே பண்ணுதுன்னு நீங்களே பாருங்களே. நம்ம இதே ஆளை விட்டு அடுக்கிறதா இருந்தால் எவ்வளோ நேரம் ஆகும்னு பாருங்கள். அது பாருங்கள் எவ்வளோ பிரிக்ஸ் அட்டன் டைமில் தூக்கி கொண்டு அந்த பிளேஸில் வைக்கிதுன்னு நீங்களே பாருங்கள். இப்படி பேமெண்ட் போட்டால் ரொம்ப குயிக்காக பார்த்திங்கன்னா ஷார்ட்டஸ்ட் டைமில் நம்ம பேவ் பண்ணிடலாம் பேமெண்ட்டை. எவ்வளோ அருமையாக இருக்குல்ல. நீங்கள் நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ரோலர் பேரியர் சிஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பைபாஸ் சைடு பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டீல் பேரிகேட்ஸ் தான் சைடில் இருக்கும். ஆனால் நீங்கள் இப்போ ஒன்று பார்க்குறது ரொம்பவுமே ஒன்று. ஆனால் நம்ம ஸ்டீல் பேரிகேட்ஸில் போயிட்டு ஏதோ தெரியாமல் ஆக்சிடெண்ட் ஆணுச்சுன்னா இடிச்சிட்டோம்னா நம்ம கார் தூள் தூளாகிடும். உயிர் பிழைக்க வாய்ப்பே இருக்காது. ஆனால் இந்த ரோலர் பேரிகேட் சிஸ்டம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அற்புதமான ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்கலாம், வெஹிக்கிள் இம்பேக்ட் ஆகிடுச்சு. அந்த இம்பேக்டை அப்படியே குறைச்சி அந்த வெஹிக்கிள் சுக்குநூறாக உடஞ்சி போகாமல் அதை அப்படியே டைவர்ட் பண்ணி விட்டுருது. அந்த ரோலர் பேரிகேட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இம்பேக்ட் டைம் அப்போ ரோல் ஆகி பார்த்திங்கன்னா அந்த மோஷனை குறைச்சிருது, அந்த இம்பேக்டை. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது கோல்டு மிக்ஸ் பேவிங். இதை தான் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் நார்மலாக ரோடு போடுறத பார்த்துருப்பீங்களா ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தான் அதுக்கான மிஷினை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள் எவ்வளோ ஈவனாக பார்த்திங்கன்னா ரோடு போட்டு போயிட்டுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ திக்னஸ்க்கு இருக்குதுன்னு பாருங்கள் அந்த ரோடை. இந்த கோல் பேவிங் மிஷின்ஸ் எல்லாம் வந்தங்காட்டி தான் பார்த்திங்கன்னா ஈஸியாக ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு குயிக்காக முடிஞ்சிருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மோஸ்ட் ஆஃப் தி கண்ட்ரீஸில் எல்லா கண்ட்ரீஸ்லேயும் இந்த மாதிரியான மிஷின்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க ரோடு ஒர்க்ஸ்க்கு. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வேவ் டெலினேட்டர்ஸுன்றது. ரோடு பார்த்திங்கன்னா பார்ட்டிஷியன் பண்ணுறதுன்னு வைங்களே. சைக்கிளிஸ்ட்டுங்களுக்கு ஒரு மாதிரி சைடில், அப்புறம் பெரிய பெரிய வண்டிங்களுக்கு ஒரு சைடு லேன் இது பண்ணுறதுக்குன்னு வைங்களே. ஏன்னா இது இருக்கிறனால பார்த்து தவறுதலான போய் அது மேலே இடித்தாங்கனாலும் மக்களுக்கு எவ்வளோக்கோ பெரிய சேதம் ஏற்படாது வண்டிகளுக்கு. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு கிராவல் ஸ்ப்ரெடர் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரோடுக்கு பார்த்திங்கன்னா கோர்ஸ் அக்ரிகேட் போடுவாங்க, பெருஞ்சல்லி போடுவாங்க ரோடு போடுறதுக்கு முன்னாடி. WBM, அதாவது வாட்டர் போர்ன் மெக்கடம் ரோடுன்றது தான் செம்மண் ரோடை தான் சொல்கிறேன்.
அது போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜல்லி வந்து போடுவாங்க. அதை நம்ம ஆளுங்க தான் காரச்சட்டியில் எடுத்து போட்டு அளந்து போட்டு பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு வந்து லேட் ஆகிட்ருக்கும். இந்த ஜல்லி ஸ்ப்ரெட் இருந்தால் பாருங்கள் எவ்வளோ குயிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்க அப்படின்றது பாருங்கள் நியூ ரோடு போடுறதுக்கு. அதுவும் குண்டு குழி இல்லாத ஈவனான சர்ஃபேஸான லெவல் வந்து இதில் வந்து கிடைக்கும். ரோட் லெவல் வந்து இதில் வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ வேகமாக போட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இன்னொரு டைப் ஆஃப் பேவிங் மிஷினை தான் வந்து பார்க்குறீங்க. இது ஆர்பி சிஸ்டம்ஸோடது. இதில் பாருங்கள் அந்த மிஷினுக்குள்ளே வந்து தேவையான அளவுக்கு பிரிக்ஸை வந்து லோட் பண்ணியாச்சுனாவே வந்து போதும். அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பாருங்களேன் அதை வந்து எப்படி வந்து லே பண்ணிட்டு ஏதோ போர்வையை விரிக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த பேமெண்ட்டு பிரிக்ஸை வந்து இது பண்ணிட்டுருக்காங்க. ஒர்க்கர்ஸ் வந்து எடுத்து அடுக்குனா வந்து உள்ளே போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது பாருங்கள் நீட்டாக எப்படி லே பண்ணிட்டு போகுதுன்றதை நீங்களே வந்து பாருங்கள். எவ்வளோ அருமையான டெக்னாலஜி. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது இப்போ ரோட்டில் வந்து குழி ஏற்பட்டுருச்சு. அதை வந்து எப்படி வந்து ரிப்பேர் பண்ணுறாங்கன்றதை வந்து நீங்களே வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் உடனே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து எதுவுமே க்ளீன் பண்ண தேவை, தண்ணி இருக்காது. அந்த அஸ்பால்ட்டை வந்து எடுத்து போட்டால் வந்து போதும். அதுவே ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு இறுக்கமாக வந்து பிடிச்சிக்கணும் வைங்களேன். ஒரு ரெடிமேடு தார்னே வச்சுக்கலாம். அதை வந்து இப்படி இருந்தால் போதும், நீட்டாக ரோட்டை வந்து நிறைய இது பண்ணிட்டு போகலாம். இதில் ஜஸ்ட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றினா போதும், நல்லா வந்து சிமெண்ட்டு மாதிரி இறுகி நல்லா பிடிச்சிக்கு ரோடோடு பாண்டிங் ஆயிரும். இது மேலே தண்ணி படப்பட தான் அதுக்கு வந்து ஸ்ட்ரென்த்தே. இது ஒரு ஸ்பெஷல் மெட்டீரியல் கைஸ். நீங்கள் பாருங்கள் அவர் ரோட்டில் வந்து குழி இருக்குது, அது மேலே வந்து கொட்டுறாரு. அதுவே வந்து பாருங்கள் எப்படி வந்து உடஞ்சி ஈவனாக லெவலாகும் அப்படின்னு. அவ்வளோதான், இப்படி பரப்பி விட்டாச்சுன்னா வந்து போதும். அது உங்களுக்கு நவர்றது தெரியுதா கைஸ்? அவ்வளோதான், போட்டு அழுத்தி விட்டு மேலே வந்து அடிக்கிறாரு. மட்டைக்கோலை வச்சு அடிக்கிறாரு ஜம்பரை வச்சு. அவ்வளோதான், ரோடு ரிப்பேர் ஒர்க் இவ்வளோ ஈஸியாக போயிடுச்சு. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இஃப் யூ லைக் திஸ் வீடியோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.